ஏன்டா வாங்கிட்டு வந்து என்னடா நாய்க்குட்டி வாங்கிட்டு தெரியும், கொஞ்சம் பிராண்டடா பார்த்து வாங்கின இடத்துல பாரு 2 நாள்ல எவ்வளவு சாயம் போகுது பாரு. சொகுசா படுக்குது சோஃபா கேட்டா வாங்கி தர மாட்டான்ட்டானுங்க. நல்ல வேலை கேட்டு கம்மி மேட் இன் சைனான்றதால வசதியா போச்சு. உங்க வீட்டு நான் ஐஸ்கிரீம் சாப்பிடும் சேச்சே அதெல்லாம் டீசென்டான பையன், மத்தவங்க கொடுத்தா வாங்க மாட்டான். சரி நான் குத்து பாக்குறேன். ஏன்டா ஒரே இடத்த தான் காலைல இருந்து சாயங்காலம் வரைக்கும் தட்டுனுங்கிறேன், நீ போய் படு, நான் வேணா பின்னங்கால கொண்டா தட்டுனுங்கிறேன். அவர் விஐபி இல்லாம இருக்கலாம், ஆனா அவர் சுத்தி எப்பயுமே எஸ்கார்ட் இருந்துகிட்டே இருக்கும்.